அதாவது சளி இருமல் ரெகுலரா இருக்கு அப்படின்னா ஆடாதோட இலைய வந்து நடுநரம்பு எடுத்துட்டு அதோட 2 மிளகு சேர்த்து 200 ml தண்ணி கலந்துக்காங்க. கஷாயம் மாதிரி செஞ்சு அதோட தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நார்மலா இருக்கிற சளி இருமல் முழுமையா சரியாகும். மூக்கடைப்பு பிரச்சனை இருக்கிற வந்து கொம்பு மஞ்சளை வந்து நம்ம சுட்டு அதனோட புகையை முகர்ந்துட்டு வந்தோம் அப்படின்னா மூக்கடைப்பு முழுமையா சரியாகும். ஆனா மூக்குல சதை வளர்ந்துருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு முடிவோட இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க சிம்பிளா நம்ம வீட்டுல இருந்தபடியே எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா மஞ்சள் கொம்பு எடுத்துக்கோங்க. அதோட ஆடாதோட இலைய வந்து அது மேல ஒரு சுருட்டு மாதிரி சுத்திட்டு விளக்கெண்ணெய் தடவி விளக்குல காமிச்சு அதனோட புகையை வந்து ஒரு 40 days வந்து முகர்ந்துட்டு வந்தோம் அப்படின்னா மூக்கில் சதை வளர்ச்சி வந்து முழுமையா சரியாகும். அறுவை சிகிச்சை இல்லாம இது எளிமையா நம்ம வீட்டுல இருந்தபடியே சரி பண்ணிக்கலாம். சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.